ஹார்ட் பீட் கேட்டுச்சா? எஸ், அது ஹியூமன் ஹார்ட் பீட் கிடையாது. இந்த ட்ராவலிங்கில் இந்த நேச்சரில் கூட கம்யூனிகேட் பண்ண நினச்சப்போ கேட்ட ஒரு ஹார்ட் பீட் தான் அது. உயிருள்ள மனுஷங்கிட்ட எப்படி ஹார்ட் பீட் கேட்குமோ அதே மாதிரி தான் இந்த வீடியோவில் ஒவ்வொரு ஹில்ஸும் ரிவரும் ட்ரீயும் எங்கள்கிட்ட கம்யூனிகேட் பண்ண நினச்சப்போ தான் கேட்ட ஹார்ட் பீட். ஸோ இந்த வீடியோவில் எங்கூட ஜாயின் பண்ணி அந்த எக்ஸ்பீரியன்ஸை நீங்களும் அனுப்புவீங்க. ஒரு வழியா நம்ம மலம்புழா டேம் ரீச் ஆயிட்டோம். பட் என்ன ஒரு சோகனா, மலம்புழா டேமுக்குள்ள கோவிட்னால அலோவ் பண்றது கிடையாது. சோ நம்ம அப்படியே பிளான் சேஞ்ச் பண்ணி ஆனக்கல் வழியா போற வழியில செமையான வியூ பாயிண்ட் பார்த்தோம். சோ இது சாதாரண வியூ பாயிண்ட் கிடையாது. என் பேக்ல பாத்தீங்கன்னா ஹில்ஸ் இருக்கு. அப்படியே ஹில்ஸ் அப்படியே ரவுண்ட் அடிச்சு பாத்தீங்கன்னா வாட்டர் ரிசோர்ஸ் இருக்கு. இது சாதாரண ரிசோர்ஸ் கிடையாது. இதுதான் கேரளால செகண்ட் லார்ஜஸ்ட் டேம், மலம்புழா டேம். பாகரோட ஒரு சப் டிவிஷன்ல தான் இந்த டேம் கட்டியிருக்காங்க. என்ன சுத்து பாத்தீங்கன்னா ஹில்ஸா இருக்கும். அந்த ஹில்ஸ்ல இருந்து வர மழை தண்ணியில இருந்து இங்க வாட்டர் ரிசோர்ஸ் ஆகுது. சோ இடுக்கி டேம் தான் கேரளாலே ஃபர்ஸ்ட் டேம், பெரிய டேம். பட் அதை விட தண்ணி அதிகமா சேமிக்கிற இடம் பாத்தீங்கன்னா இந்த மலம்புழா டேம் தான். சோ பாக்குறதுக்கு நல்ல ஒரு வியூ பாயிண்டா இருக்கு. உங்களுக்கும் காட்டணும்னு நினைச்சேன். அந்த வியூ எங்கூட சேர்ந்து பாருங்க. வாங்க போலாம். டேம் பார்த்தீங்கன்னா அதாவது பாலக்காடு பார்டரில் இருக்கு. பார்டர்னா நம்ம கோயம்புத்தூர் சிறுவாணி டேம் இருக்க தண்ணியும் இங்கே இருக்கிற மலம்புழா டேமோட தண்ணியும் ஒன்றா இணையும். ஏன்னா இங்கே இருக்கிற 7 மலைகளிலிருந்து மழை பெய்யும்போ வர தண்ணி ரிவரெல்லாம் தான் இந்த டேமை ஃபுல்லாக நிறையும். ஸோ பாலக்காடோட மெயினோட வாட்டர் சோர்ஸுங்கிறது இந்த டேம் தான். பார்த்தீங்கன்னா அவ்வளவு தண்ணியை ரிசர்வ் பண்ணுறாங்க. பட் இது விவசாய பூமிக்கு போகுது, பாலக்காடு டவுனுக்கு போகுது. மேக்ஸிமம் பாலக்காடோட ஒரு கேரளாவோட ஹார்ட்டே சொல்லலாம் இந்த டேமை. நீங்களே இந்த விஷுவலில் பார்த்துருப்பீங்க.
இந்த மாதிரி வீடியோ பார்க்கறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது சஜஷன் இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. இந்த மாதிரி அடுத்தடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு உங்களுடைய ஆதரவுடன் நான் உங்கள் சந்தோஷ். Until bye.